ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரூமை காலி பண்ண போகிறோம். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து நான் பண்டூங் போகிறேன். பண்டூங் பார்த்தீங்கன்னா ஜகர்த்தாலேருந்து ஒரு 2 hours ஜர்னி. ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நான் வந்து காம்பீர் ஸ்டேஷன்லேருந்து புக் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து என்னோட ஹோட்டலேருந்து காம்பீர் ஸ்டேஷன் கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 to 8 கிலோமீட்டர் இருக்கும். ஆனால் காலையில் வந்து இங்கே ஜகர்த்தாவில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலி ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ஸோ நான் அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஹோட்டலை வந்து இப்போ செக் அவுட் பண்ணிட்டு அந்த ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஏதாவது ஒரு ஹோட்டல் இருக்கான்னு நான் தேட போகிறேன். நான் ஜகர்த்தாவுக்கு வந்ததுக்குரிய மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த பண்டூங்கை விசிட் பண்ணுறதுக்காண்டி தான். ஏன்னா அதிகமான எரிமலைகள் இருக்கக்கூடிய பகுதி, அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு பகுதி. பட் இந்த ஹோட்டலோட வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான வியூ. இந்த ஹோட்டலில் நீங்களே பார்க்கலாம், அந்த சன்ரைஸ் இந்த பில்டிங் நடுவில் எப்படி இறங்குதுன்றது பார்க்கலாம். நீங்கள் அழகா தெரியுதா? ஓகே, இப்போ நம்ம வந்து டாக்ஸி புக் பண்ணீங்கன்னா என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 லக்கேஜஸ் இருக்குது. ஏன்னா லக்கேஜ் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால பைக்காரன் வருவானு தெரியாது, பட் அந்தளவு கிடையாது. ஸோ ஒருவேளை பைக்காரன் வரலன்னா நம்ம டாக்ஸியில் புக் பண்ணி போகலான்னு இருக்கேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஹோட்டல் செக் அவுட் பண்ணிவிட்டு ரூமை விட்டு வெளியில் போகலாம். Sorry, check out tomorrow. Yeah, but I have to go Bandung. Oh yeah, to Bandung. Okay, yeah. Thank you. Bye. Bye. டே டயத்தில் இந்த சிட்டியை பார்க்குறதுக்கும் அப்படியே நைட் டயத்தில் இந்த சிட்டியை பார்க்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் கைஸ். அப்படியே டோட்டலாகவே அருமையாக இருக்குது இந்த இடமே. Thank you. Thank you sir. Okay. This is check-in tomorrow. Check-in tomorrow? Yeah. So this is 17. Oh, I want today. Can I change it? Oh, no, You can change it? I can't. Oh. Because this is a Traveloka. Huh? This is you booking from Traveloka. Yeah. And we can change it. Oh. ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு கைஸ். அதாவது இன்றைக்கி டேட்டில் வந்து ஹோட்டல் புக் பண்ணுறதுக்கு பதிலாக நாளைக்கு டேட்டில் பண்ணிட்டேன். டேட் ரிக்வெஸ்ட் பண்ணி பார்த்தேன், சேஞ்ச் பண்ணலாமான்னு. முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வந்து வேறு வெப்சைட்டில் பண்ணியிருக்கீங்க, அந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ ஒரு முட்டாள்தனத்தினால அதுக்கு சரியான ஒரு விலை கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ அகெயின் இன்றைக்கி டேட்டுக்கு நான் மறுபடியும் புக் பண்ணேன். ஓகே கைஸ், நம்ம அந்த தப்பாஸ் ரெசிடென்சின்ற ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டல் சின்னதாக, ரூம் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. பட் ஓகே, நீங்களே பாருங்கள், நான் ரூம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க, கண்ணாடி. முன்னாடி இந்த ரூமில் பார்த்தீங்கன்னா டெலிஃபோன் வந்து அவ்வளோ ரொம்ப ஓல்டாக இருந்தது, ப்ராப்பராக ஒர்க் ஆகலை. பட் இங்கே டெலிஃபோன் ஓரளவு ஓகே. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஓல்டு ரிக்ஷா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி அழகானது. என்ன ப்ராப்ளம், டிவியை தட்டி விட்டு கீழே விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் வியூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாவ் காய்ஸ், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த வியூ தெரியுதா? இல்லை, நான் லைட் ஆஃப் பண்ணுறேன், வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அந்த லைட் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. நான் லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் காய்ஸ். தெரியுதுன்னு நினைக்கிறேன். வான் உயர்ந்த கட்டடங்கள், பின் பாயிண்ட் சைலண்ட் காய்ஸ். போடலாம். ஓகே கைஸ், ரூம் பிடிச்சிருக்குல்ல? எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல, பட் எனக்கு பிடிச்சிருக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்டூங் போகிறோம். பண்டூங் போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகலான்னு இருக்கேன். ஜஸ்ட் வெளியில் போய்ட்டு எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணலான்னு இருக்கேன். பண்டூங் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 2 மணி நேரம். ட்ரெயின் வந்து புக் பண்ணியிருக்கேன். ட்ரெயின் வந்து எதில் புக் பண்ணிங்கன்னா KAI, அது இந்தோனேஷியனோட அஃபீஷியல் வெப்சைட். அதாவது நம்மளோட IRCTC இருக்குல்ல, சேம் அதே மாதிரி இங்கே கைன்றது யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் த்ரூவாக வந்து நீங்கள் வந்து ட்ரெயின் புக் பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் ஒரு லென்த்தியாக நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். கிட்டத்தட்ட இந்தோனேஷியாவில் மட்டும் 18 நாள் நான் ஸ்டே பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜகர்த்தா மட்டும் கொஞ்சம் போரிங் பார்ட்டாக இருக்கும், ஏன்னா சிட்டி லைஃப் அந்தளவு இருக்காது. பட் இன்னி வர டயத்தில் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவேன் நான். ஓகே கைஸ், கொஞ்சம் டயர்டாக இருக்குது, வெளியில் போயிட்டு தான் சாப்பிட்டு வரேன் நான். ஹோட்டல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எதுவும் பெருசாக சுற்றி பார்க்குற மாதிரி எதுவும் இல்லை. ஸோ அதனால தான் பைக் புக் பண்ணி கொஞ்சம் சிட்டி ஏரியாக்குள்ளே வந்தேன். ஏன்னா இங்கே MRTன்னு சொல்லக்கூடிய அந்த மெட்ரோ ஸ்டேஷன் ரொம்ப அருமையாக இருக்குன்னாங்க. அதை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது ஜகர்த்தாக்கு வந்துட்டு. ஸோ அதை சுற்றி பார்க்கலாம். பக்கத்தில் ஏதாவது மால் இருக்குன்னாங்க. மாலில் போயிட்டு தான் சாப்பிட்டு அழகாக நீட்டாக வரலான்னு பார்த்தேன். ஆனால் இங்கே பைக்காரர்கிட்ட வந்து சேஞ்ச் இல்லை. இவரும் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி பார்க்குறாரு சேஞ்ச் பண்ணுறதுக்காக. நம்ம இந்தியாவில் எப்படி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் போல். ஃபைனலாக ஒரு கடையில் கேட்டுட்ருக்காரு. ஓகே கைஸ், இப்போ நான் ஃபைனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் குனிங்கன் சிட்டின்ற மாலுக்கு வந்திருக்கேன். பார்க்கவே ரொம்ப உயர்ந்த கட்டிடமாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரே
ஒரே சரியான பசி. இந்த இடத்த பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ ஆர்டர் பண்ணேன். சாரி கைஸ், இந்த ஃபுட்டு பேர் எனக்கு வாயிலே நுழையில. இதோட பேர் தெரியாமல் தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். பட் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவே இருக்குது. ஆக்சுவலி நான் வந்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டு. மேக்ஸிமம் ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 1-2 தான் ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ என்னோட பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டு சும்மா விசிட் பண்ணிவிட்டு அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரிட்டர்ன் வரதான். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா, சுதிர்மான்ற ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் தான் போயிட்டுருக்கேன். ஆக்சுவலி என்னென்னா, இது வந்து மெட்ரோ ஸ்டேஷன் சொல்ல மாட்டாங்க, எம்ஆர்டிம்பாங்க. எம்ஆர்டி மீனிங் என்னென்னா மாஸ் ரேபிட் டிரான்சிட் அப்படின்ற ஃபுல் ஃபார்ம் தான். இது ஃபுல்லாக கடைகளாக இருக்குது கைஸுங்க. வெல்கம் டு த சுதிர்மான் மெட்ரோ. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ போல். ஏன்னா அந்த எக்ஸ்லேட்டர்லாம் கீழே தான் போகுது. நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் கைஸ். நான் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல்கிட்ட கேட்டேன் எம்ஆர்டி எப்படி விசிட் பண்ணுறதுன்னு. அது மட்டும் இல்லாமல் எப்படி டிக்கெட்லாம் வாங்குறதுன்னு கேட்டேன். ஸோ நீங்கள் வந்து அவங்க டைரெக்ஷன் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட கார்டு இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண வேணாம், என்கிட்ட கார்டு இருக்குது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு வாங்கி வச்சிட்டேன். இது ஒரு டீப்பான அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ போல். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு இதில் எக்ஸ்லேட்டரில் இறங்கினேன். இப்போ மறுபடியும் ஒரு ஸ்டெப் வந்து கீழே போகுது. ரொம்ப டீப்பாக இருக்குது. நான் வந்து டெல்லி மெட்ரோவில் ட்ராவல் பண்ணி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து டெல்லி மெட்ரோவில் டேரெக்டாக வந்து கேட்டு தான் இருக்கும். அந்த ட்ரெயினோட கேட்டு தான் இருக்கும். இந்த ப்ரொடெக்ஷன் கேட்லாம் இருக்காது. இந்த தண்டவாளத்தை கவர் பண்ணுற மாதிரி ப்ரொடெக்ஷன் கேட் இருக்காது. பட் இங்கே வந்து அந்த ப்ரொடெக்ஷன் கேட் இருக்குது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கூட. சும்மா சொல்லக்கூடாது. இந்தோனேஷியாவோட அந்த எம்ஆர்டி வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நீட்னஸ் அண்ட் க்ளீன். பப்ளிக் வந்து ஸ்பெஷலாக சொல்ல போனால் ரூல்ஸை வந்து பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது ஏறுற இடத்துல உள்ளே போகணுமோ அந்த லைனில் தான் நிற்கிறாங்க. எந்த இடத்துல பப்ளிக் வந்து வெளியில் வரணுமோ அந்த லைனில் தான் வெளியில் வராங்க. டோட்டலாகவே பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, இப்போ மறுபடியும் நான் ரிட்டர்ன் போகிறேன் அதே சுதிர்மான் ஸ்டேஷனுக்கு. அங்கேருந்து மறுபடியும் ஏதோ பைக் புக் பண்ணிட்டு என்னோடய ஹோட்டலுக்கு போக வேண்டியது தான். கார்டு வந்து ஒர்க் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் தான் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது என்ன ரீசன்னா, நான் எந்த ஸ்டேஷனில் போனனோ அதே ஸ்டேஷனில் வந்து ரிட்டர்ன் வரக்கூடாதான். வேறு ஸ்டேஷனில் வந்து அவுட் பண்ணிட்டு தான் அந்த ஸ்டேஷனுக்கு வரணுன்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து புதுசு எனக்கு தெரியாது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களே வந்து அந்த வேறு கேட் வழியாக என்ன உள்ள விட்டாங்க. ஓகே கைஸ், இன்றைக்கி அவ்வளோதான். நாளைக்கு மார்னிங் வந்து பண்டும்க்கு எனக்கு ட்ரெயின் காலையில் 7 மணிக்கு. ஸோ இனிமேல் வர வீடியோ வந்து டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக அட்வென்ச்சராக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் டிஸ்லைக் பண்ணிவிடுங்க.